அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சரவணன் இன்ஜினியர்ஸ் அகாடமி. நான் உங்கள் சதீஷ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ரெகுலேஷன் 2017 ME 8693 ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர் எந்தெந்த கொஸ்டின்லாம் படிக்கணும், எப்படி படித்தா பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க. யூனிட் 1 கண்டக்ஷன். கண்டக்ஷனில் வந்து ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் த்ரூ எ காம்போசிட் பிளைன் வால் பைப் சிலிண்டர் வித் இன்சைட் அண்ட் அவுட் சைட் கன்வெக்ஷன். அந்த டாபிக் இருக்குது பார்த்தீங்களா. காம்போசிட் வால் கொடுத்துருப்பாங்க, 3 லேயர் ஆர் 4 லேயர் கொடுத்து அதில் சிலிண்டர், பைப்ஸு, வால், இந்த 3 இதில் ஏதாவது ஒரு இது ப்ராப்ளம் கேட்பாங்க. ஓகேவா. அடுத்து கிரிட்டிக்கல் ரேடியஸ் ஆஃப் இன்சுலேஷன், இது ஒரு 4 மார்க்ஸ் கேட்பாங்க. ஹீட் கண்டக்ஷன் வித் ஹீட் ஜென்ரேஷன், இது ஒரு 8 மார்க்ஸ் கேட்பாங்க. ஃபின்ஸ், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபின்ஸு, ஷார்ட் ஃபின்ஸு, லாங் ஃபின்ஸ், அது கேட்பாங்க. அடுத்து அன்ஸ்டடி ஸ்டேட்டு, அதில் லம்ப்டு ஹீட் அனாலிசிஸ் கேட்பாங்க. ஓகேவா. அடுத்த யூனிட் 2 கன்வெக்ஷன். கன்வெக்ஷனில் ஃப்ளோ ஓவர் எ ஃப்ளாட் பிளேட், சிலிண்டர், ஸ்பியர்ஸ் கேட்பாங்க. பேங்க் ஆஃப் டியூப்ஸு, அடுத்த இன்டர்ன் ஃப்ளோ ஓவர் எ சிலிண்டர், அதுக்கு அடுத்து ஃப்ரீ கன்வெக்ஷன் கேட்பாங்க. அடுத்த யூனிட் 3 பேஸ் சேஞ்ச் அண்ட் ஹீட் எக்ஸ்சேஞ்சர். அதில் வந்து பாய்லிங், ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பினாமினா, கோரிலேஷன் ஆஃப் கண்டென்சேஷன் ப்ராசஸ், டைப்ஸ் ஆஃப் ஹீட் எக்ஸ்சேஞ்சர், LMD and NTU method for parallel and counter flow derivation as well as problem கேட்பாங்க. ஓகேவா. அடுத்த யூனிட் 4 radiation. Radiation exchange between two blank surfaces separated by a non-observing medium, derivation as well as problem கேட்பாங்க. அடுத்தது 2 non-black gray surface இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா derivation or problem கேட்பாங்க. அடுத்து 2 concentric cylinder or sphere, அது வந்து derivation or problem கேட்பாங்க. radiation shield, derivation problem. electrical network analogy இருக்குது பார்த்தீங்களா, அதை derivation கேட்பாங்க. இல்லை பேசிக் லா வச்சு ப்ராப்ளம் கேட்பாங்க. ஓகே. அடுத்தது யூனிட் 5 மாஸ் ட்ரான்ஸ்ஃபர். மாஸ் ட்ரான்ஸ்ஃபரில் வந்து ஸ்டெடி ஸ்டேட் ஹீட் டிஃப்யூஷன் த்ரூ எ பிளைன் மெம்பரன், எக்யூமுலர் கவுண்டர் டிஃப்யூஷன், எவாப்ரேஷன் ஆஃப் வாட்டர் இன்டு ஏர், இந்த 3 டாப்பிக்லேருந்து டெரிவேஷன் அல்லது ப்ராப்ளம் கேட்பாங்க. அடுத்து கண்டக்டிவ் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர், அதில் டைமென்ஷன்லெஸ் பேராமீட்டர் கேட்பாங்க. அடுத்தது ஃப்ளாட் பிளேட் ப்ராப்ளம் கேட்பாங்க. ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.